ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சளிக்கு சூப்பரான ஒரு ரெமெடி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கற்பூரவள்ளி தலை, வெத்தலை, துளசி இது 3 எடுத்துருக்காங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நாளையும் ஒரு பேனில் போட்டு நல்லா வாட்டிட்டு லைட்டாக வாட்டுங்க, ரொம்ப வாட்ட வேண்டாம். ரொம்ப வாட்டினா மொறுமொறுன்னு போயிடுங்க, அதுலேருந்து தண்ணி கிடைக்காது. வெத்தலையெல்லாம் ரொம்ப மொறுமொறுன்னு ஆயிரும். லைட்டாக அந்த வெத்தலை தாங்க ரொம்ப முக்கியம். இதில் வெத்தலையில் லைட்டாக அந்த தண்ணி பதம் மாதிரி தெரியணும் அந்த இலையில. அந்த மாதிரி இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப வாடிட்டிங்கன்னா அந்த வெத்தலையோட சாறு நம்மளுக்கு கிடைக்காது. அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு வெதுவான சூட்டில் இருக்கும்போதே ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா கை வச்சு புழிஞ்சுக்கோங்க. இது புழிஞ்சது போக மிச்சம் இருக்க சக்கையை நாம் அப்படியே வாயில் போட்டு மென்று முழுங்கிக்கலாங்க. அதுலேருந்து வந்த சாரை ஒரு மூடியில் போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா அது ஒரு 10 ml கிட்ட தாங்க இருக்கும். அது அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.